ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கு வந்து இருமல் வந்திருந்தோம்னா அதுக்கான ஈஸியான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இஞ்சி, தேன், ஏலக்காய், மூணு இன்க்ரீடியன்ஸ் தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி வச்சு பண்ணுறது பார்க்கலாம். இஞ்சி வந்து 1.5 வயசு குழந்தைக்கிலேருந்து நான் சொல்கிறேன். இஞ்சி வந்து ஒரு அரை ஸ்பூன் சாறு வர மாதிரி எடுத்துக்கோங்க. அது வந்து கேரட் துருவதால் நல்லா தவிட்டு கையால் பிழிஞ்சிங்கன்னா அந்த சாறு வரும். அந்த சாறை வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து தேன் அரை ஸ்பூனு, ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கணும். தேன் அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இஞ்சியும் அரை ஸ்பூன் எடுத்துக்கணும். உங்கள் குழந்தையோட வயசுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. அது ரெண்டுத்தையும் ஏர்லி மார்னிங் ப்ரஷ் பண்ண உடனே அவங்களுக்கு கொடுத்துட்டு சூடாக தண்ணி கொடுத்துடணும். 10 நிமிஷம் கழிச்சு உடனே அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே அது ரிசல்ட் கொடுக்கும். ஃபர்ஸ்ட்டு இது அதுதான். செகண்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஏலக்காய் வந்து 1/4 ஸ்பூன் அளவு பொடி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். உங்கள்கிட்ட வீட்டில் ஆல்ரெடி ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா அது எடுத்துக்கோங்க. இல்லைனா ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது என்றைக்குமே நல்லது தான். ஃப்ரெஷ்ஷாக வந்து 1/4 ஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு 1/4 ஸ்பூன் அளவு தேன் எடுத்துக்கோங்க. தேன் எடுத்துக்கிட்டிங்க ரெண்டுத்தையும் அப்படியே கையால் மிக்ஸ் பண்ணி அப்படியே வாயில் வச்சு விட்டுட்டு சூடாக தண்ணி கொடுத்துருங்க. 10 நிமிஷம் கழிச்சு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து ரெண்டுமே அட் அ டைமில் ட்ரை பண்ண வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒன்று, இன்னொரு நாளைக்கு இன்னொன்று அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ரெண்டுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நைட்டில் குழந்தை ரொம்ப கஷ்டப்படும். அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோட இது பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.